I take an immense pleasure in welcoming our chairman, Mr. R. Srinivasan, our vice chairman, Mr. S. Sachin, our executive director, Mrs. R. Kavita Srinivasan, and our CEO, Dr. Akila Muthuramalingam, in absentia. We feel honored and blessed to have you as a resource person of this webinar. Dr. M. Kavita, Assistant Professor of Commerce, St. Thomas College of Arts and Science, Coimbatore, Chennai. In association with Institutions Innovation Council, organizes an online workshop on entrepreneurship skill, attitude and behavior development. I cordially welcome our principal, Dr. M. Karthikeyan, HOD, Mr. O. Oblikrishnan and Dr. B. Sendil, School of Commerce, and a very warm welcome to our respected faculty members, KSR College of Arts and Science for Women, who have spent their valuable time in attending this session today. It's my pleasure to extend a cheerful welcome to my fellow participants who have come to attend this informative session. Your presence makes us very happy. Welcome you all. Dr. M. Kavita, Assistant Professor of Commerce, St. Thomas College of Arts and Science, Coimbatore, Chennai, completed her MPhil in 2009 in Vinayaka Mission University, Salem, and completed her PhD in 2021 in Periyar University. Her experience is in St. Joseph College of Arts and Science for Women, Huzur Vivekananda College of Arts and Science for Women, Autonomous LIM Palayam, Kongu Arts and Science College, Autonomous Erode, and in St. Thomas College of Arts and Science, Coimbatore, Chennai, makes me enthusiastic. Ma'am participated and presented many papers in conference, seminar, workshop, and on symposium. She published many books in ISBN and ISSN. Ma'am is excelled in dubbing, anchoring, news reading, and in acting. She dubbed her voice in Shuddha Kuruvi, Maaviran, and Totapuri films. She published Anbulla Tamil Poem book in 2013. She participated in Tamila Tamila, Tamil reality debate show in Zee Tamil, and her excellence goes on. She is a world record achiever in news reading marathon and received appreciation from world's first transgender Tamil news reader, Batmini Prakash. Dr. Kavita is a member of Tamil Saidi Vasipalargal Sangam and a member of South Indian Dubbing Union. She received many awards like Valnal Sadalayalar Virudu, Proud Indian Award, Best Impressive Voice Icon of the Year, Best Icon of Voice, and Sensational Voice Award. I am very glad about your achievements and laurels, ma'am. Now, I invite Dr. M. Kavita to deliver her speak on the topic Entrepreneurship Skill and Attitude and Behavior Development on this webinar. Welcome you, ma'am. Thank you so much, Ma, for your introduction. Shall we start the session? Yes. Okay, screen share aagudama ungalku visible ah iruka? Yes ma'am. Okay ma'am, okay. Happy morning you all. Really it's very this is very interesting topic. Neenga endha alavukku observe pandringa, eppadi interact pandringa adha base pannirukku nammaloada session. Happy to talk about this entrepreneurship skill, attitude, behavior development. So now we are going to discuss about the entrepreneurship. So before going to discuss about this entrepreneurship, we should know who is entrepreneur. Do you have any idea about this? Who is entrepreneur? Yes? Who is entrepreneur? That's an individual, right? The person who is going to create some new business, they are ready to
take some risk and enjoying the most of the rewards, right? Okay. So in this entrepreneurship, it's nothing but we have to build something from nothing. Okay. So we have to create something from nothing. Simply, we can say the main activity of setting up some other business or many more businesses, taking on financial risk in the hope of profit, right? So new business opportunities have increased entrepreneurship on a grand scale. Okay, so simply we can say when an individual who has an idea acts on that idea, usually to disrupt the current market with the new product or services. Okay, so usually entrepreneurship, it's nothing but usually starts a small business, but long-term vision, the vision is much greater to seek high profits and capture market share with an innovative, some other new ideas. Okay, so ipo nam edhaavadhu onnu create pananum, but we don't have enough monetary source. So though we don't have enough monetary source or something, but we have to create some innovations, right? So the first important step, that is what? One step at a time, that is we have to do something again and again. We have to do the same. Okay, so why? That is the next question. Why? Because we have to build something. We have to get some profits, right? That's all. And main the characteristics of entrepreneurship is first one is adaptability. Okay, evlo per ungaloda family la entrepreneurs irukanga? Students, am I audible? Yes ma'am. நீங்க வந்து இதை ஃப்ரீயா இது வந்து ஒரு அப்படியே மேம் வந்து அப்படியே பிபிடி போட்டு அப்படியே எக்ஸ்பிளைன் பண்றாங்க, நம்ம ஆன்சர் பண்ணுவோம், அதெல்லாம் வேணாம். நம்ம கேஷுவலான ஒரு கான்வர்சேஷனாவே இருக்கட்டும். ஓகேவா? உங்க ஃபேமிலியில ஆண்டர்பிரனர்ஸ் யாராவது பார்த்துருக்கீங்களா? ஈவன் அவங்க வந்து ஒரு வெஜிடபிள் செல்லரா இருக்கலாம். ஸோ எப்படி வேணாலும் அது நமக்கு பிரச்சனையே கிடையாது. சிம்பிளா ஒரு ஆண்டர்பிரனர்ஸ் நீங்க உங்க ஃபேமிலியில இல்ல உங்க ரிலேட்டிவ் சைடு இல்ல ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல யாராவது கேள்விப்பட்டது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன விஷயங்கள் நீங்க ஷேர் பண்ணீங்கன்னா நம்ம அப்படியே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் லைவ்லியா கொண்டு போக முடியும் செஷனை. சார் சொன்னாரு எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் பயங்கரமா ஆக்டிவா இருப்பாங்க, இன்ட்ராக்ட் பண்ணுவாங்கன்னு சொன்னாரு. ஓகே ஃபைன். சோ வாட் ஆர் ஆல் தி characteristics of entrepreneurship? So first one is adaptability. It's very important one. Wherever you go, okay, so what business you are going, it doesn't matter. நீங்க என்ன வேணாலும் அந்த entrepreneurship அப்படின்றதுல entrepreneur, if you are an entrepreneur, நீங்க என்ன activity பண்றீங்க, it doesn't matter. So first important characteristics is adaptability. It's very important one. Okay, so நீங்க ரொம்ப flexible, adaptability on the important characteristics இருந்தா மட்டும்தான் நீங்க என்ன பண்ண முடியும்னா நீங்க சர்வே ஆக முடியும். Next important one is lawful and purposeful activity. Okay, so lawful purposeful activity is nothing but what is, before going to do any activity, we have to fix a goal, right? So fix a goal, it should be a lawful. Okay, it should be a lawful and organization of production. Okay, so these are all the main characteristics. And next one is systematic activity. So before going to implement any kind of process, we have to plan something new and innovatively. Okay, so that activity, it should be a systematic manner. Okay, and risk taker. ஏன்னா வந்து ஏன் இன்னைக்கும் வந்து நிறைய எஜுகேஷன் லெவல்ல வந்து ஹையா இருப்பாங்க, ஆனாலும் ரொம்ப சேஃப் ஜோன்ல இருக்கணும் அப்படின்றதுக்காகவே என்ன பண்ண மாட்டாங்க அப்படின்னா, அந்த ஆண்டர்பிரனர் அப்படின்ற அந்த டேர்முக்குள்ளேயே வந்து என்டர் ஆகவே மாட்டாங்க. பிகாஸ் ஈச் அண்ட் எவ்ரி ஆண்டர்பிரனர் ஷுட் ஹாவ் சம் ரிஸ்க் டேக்கிங் பவர். ஏன்னா நமக்கு ஃபியூச்சர் அப்படின்றது நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியாத ஒரு விஷயம், கண்டிப்பா ரிஸ்க் அப்படின்றது இருக்கும். ஸோ அதை வந்து நீங்க எப்படி ஓவர் கம் பண்ண போறீங்க, ஸோ அந்த கெப்பாசிட்டி வந்து மெயினா அந்த ஆண்டர்பிரனர் இருக்கணும். ஓகேங்களா? சோ
நெக்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஆண்டர்பிரினர்ஷிப் ஸ்கில் இஸ் இதை நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் இஸ் பிசினஸ் மேனேஜ்மெண்ட் ஸ்கில். இட்ஸ் வெரி இன்ட்ரெஸ்டிங் ஸ்கில். ஓகே, இந்த ஆண்டர்பிரினர்ஷிப் ஸ்கில்ல வந்து பிசினஸ் மேனேஜ்மெண்ட் ஸ்கில். ஓகே, இப்போ வந்து ஒரு ஒரு சின்ன ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிளுக்காக நான் இதை சொல்றேன். நீங்க என்னோட அந்த இன்ட்ரடக்ஷன் சொன்னீங்க, அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த டப்பிங் யூனியன் அப்படின்றது எல்லாமே இருந்திருக்கும். இதுல வந்து நம்ம என்னதான் ஒரு ஸ்கில் இருந்தாலும் கூட அதை மானிட்டரியா நம்ம எப்படி கன்வெர்ட் பண்ண போறோம் அப்படின்றதுதான் விஷயம். ஸோ ஐடியாவை எப்படி பிசினஸ் ஆக்கலாம், ஓகேவா? ஸோ எப்படி ஐடியாவை எப்படி பிசினஸா நம்ம கன்வெர்ட் பண்ண முடியும், எப்படி மானிட்டரி ஷோஸ் நம்ம அதை ஏர்ன் பண்ண முடியும், ஓகேங்களா? ஸோ நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா நிறைய ஸ்கில்ஸ் இருக்கும், ஆனா அந்த ஸ்கில் அப்படியே ஸ்கில்லாவே வச்சிருப்பாங்க. அதை எப்படி நீங்க கன்வெர்ட் பண்ண போறீங்க? அதுல இன்னோவேஷன்ஸ் இருக்கு, ரிஸ்க் டேக்கிங் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஓகே, அதுல வந்து ஒரு உங்களுக்கு உங்களுக்கு புரியுற மாதிரி ஜஸ்ட் ஒரு ஒரு ப்ராக்டிக்கலா சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒன்றும் இல்லை, சினி ஃபீல்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். சினி ஃபீல்டு அப்படின்னாவே இப்படிதான் ஷூட் பண்ணணும், இப்படிதான் ஒரு லொகேஷன் சூஸ் பண்ணணும், இப்படிதான் பேக்ரவுண்ட் இருக்கணும் அப்படின்னுலாம் ஒரு காலத்துல இருந்தது. ஆனால் அப்படிலாம் கிடையாது, நம்ம ஒரு கிராமத்துலயும் நம்ம வந்து ஷூட் பண்ணலாம், கிராமங்கள்லயும் வந்து ஒரு படம் எடுக்கலாம் அப்படின்றத ஒரு இன்னோவேட்டிவா கிரியேட் பண்ணி ஃபர்ஸ்ட் ஒரு தமிழ் சினிமாலேயே வந்து ஒரு ஒரு புதிய மாற்றத்தை ஒரு டைரக்டர் கிரியேட் பண்ணாரு. எஸ் கிராமத்துலேயும் நம்ம ஷூட் பண்ணி எடுக்க முடியும், அதையும் ஒரு படமாக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வயதான ஒரு தோற்றமுடைய ஒரு ஒரு பாட்டி, அந்த பாட்டி வந்து பாட வச்சு இல்லை அவங்கள ஆக்ட் பண்ண வச்சு அவங்களுடைய டயலாக்ஸ் வந்து யூஸ் பண்ணி என்ன பண்ணாங்கன்னா ஒரு காமெடி சீன்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணாங்க பாண்டியராஜன் டைரக்டர். ஸோ அவங்க என்ன பண்ண, அது வந்து ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு வித்தியாசமான ஒரு அதான் இன்னோவேஷன்ஸ் அப்படின்றதுக்கான பெஸ்ட் எக்ஸாம்பிள். இப்போ ஒரே ட்ராக்ல தான் இல்லாம், இப்போ ஆண்டர்பிரனர் அப்படின்ற போது அவங்க ஏதாவது ஒரு பேசிக் நேச்சர்ஸ் இருக்கும் இல்லையா? ஸோ அவங்க அவங்களோட பிசினஸ், அவங்களுடைய டேர்ம்ஸ், அவங்களுடைய ப்ராடக்ட்ஸ், அவங்களோட சர்வீஸ், வாட் எவர் இட் மேபி, அதில் வாட் கைண்ட் ஆஃப் இனோவேஷன்ஸ் வி ஹாவ் டு மேக், இட்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட் ஒன். ஓகே, அண்ட் நெக்ஸ்ட் ஒன் இஸ் ரிஸ்க் டேக்கிங். ஓகே, நம்ம எல்லா இனோவேஷன்ஸ்க்குமே நம்ம வந்து கண்டிப்பாக மக்கள் மத்தியில் இல்லை வந்து நம்மளுடைய கஸ்டமர்ஸ் மத்தியில் இமீடியட்டான ஒரு வரவேற்பு இருக்கா, அடுத்தடுத்த லெவல் போக முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. நம்ம ரிஸ்க் எடுத்து தான் ஆகணும், பிகாஸ் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி வி கான்ட் ப்ரெடிக்ட் ஆர் ஃபியூச்சர், ரைட்? ஸோ இந்த பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா என்ன அந்த வேல்யூபிள் பிசினஸ் ஸ்கில்ஸ்ல என்ன நல்லா இருக்கு, ஓகேங்களா? See, first one is மினிமோர் நான் வந்து உங்களுக்கு ஒரு 10 பிசினஸ் ஸ்கில்ஸ் தான் கொடுத்துருக்கேன். ஆக்சுவலி அதில் நிறைய இருக்கு. நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா லீடர்ஷிப் சொல்லலாம், இட்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட் ஒன். ஓகே, அண்ட் கம்யூனிகேஷன் இட்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட் ஒன். ஓகே, அண்ட் ஃபினான்ஷியல் அக்கவுண்டிங். ஓகே, எமோஷனல் இன்டெலிஜென்ஸ். நீங்கள் அது அது இந்த மாதிரி சின்ன சின்ன ஒவ்வொரு டேர்ம் சொல்லும் போதும் ஒரு டேர்ம் சொல்லும் போதும் உங்களுக்கு நான் ரீகால் பண்ற ஒரு ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா வச்சுக்கோங்களேன், அந்த எமோஷனல் இன்டெலிஜென்ஸ். ஸோ இஃப் வி ஃப்ரேம் எனி கைண்ட் ஆஃப் ரூல், ஓகேவா, ஒரு மேனேஜ்மெண்ட்ல நீங்க ஒரு ரூல் வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, ஸோ வி ஹாவ் டு ஃபாலோ, தட் இஸ் நோ அதர் வே, நம்ம அதை தாண்டி நம்ம வந்து எதுவுமே பண்ண முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், அது வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது என்னென்ன டேர்ம்ஸ் ஃபாலோ பண்ணணும், என்னென்ன கண்டிஷன்ஸ் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது எல்லாமே இருக்கு, ஓகேங்களா? So first one is data analysis, understanding of economics. On the basis of your monetary source, we have to do a business activity. Okay, emotional intelligence and networking, it's very important one. Okay, and leadership, it's a very, very important one. Yana vandu oru work vandu namma work pandradhukkum, okay, namma work pandradhukkum மற்றவங்க கிட்ட இருந்து அந்த மேன் பவரை வந்து ரிசீவ் பண்ணி சப்மிட் பண்றது அப்படின்றது இட்ஸ் அ டஃப் டாஸ்க் ஆக்சுவலி. அண்ட் ஆல்சோ இட்ஸ் வெரி குட் ஆர்ட். ஓகே, பிசினஸ் மேனேஜ்மெண்ட். ஸோ தீஸ் ஆர் ஆல் தி மெயின் இம்பார்ட்டன்ட் பிசினஸ் ஸ்கில். அண்ட் நெக்ஸ்ட் ஒன் இஸ் கம்யூனிகேஷன் அண்ட் லிசனிங். இது வந்து இட்ஸ் வெரி இன்ட்ரெஸ்டிங், ஏன்னா
இந்த கம்யூனிகேஷன் அப்படின்றது வந்து ஹவு வி ரிசீவ், நம்மளுடைய பர்செப்ஷன்ஸ் எப்படி இருக்கு, நம்ம எப்படி அதை எக்ஸ்போஸ் பண்ண போறோம் அப்படின்றது தான் இருக்கு. ஏன்னா இதுக்கு வந்து நிறைய கேம்ஸ் எல்லாமே நீங்க நிறைய இடங்கள்ல பார்த்துருப்பீங்க ஓகேங்களா. நாம எப்படி அதை கன்வே பண்றோம், பட் அவங்க எப்படி எடுத்துக்கிறாங்க, பட் திருப்பி அவங்க எப்படி அதை கன்வே பண்ண போறாங்க அப்படின்றது தான். ஸோ லிசனிங் அண்ட் கம்யூனிகேஷன் ஸ்கில் வந்து இட்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட். அதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்களேன். இப்போ ஆண்டர்பிரினர்ஷிப் இல்ல ஆண்டர்பிரினர் அப்படின்றது என்னோட பெர்செப்ஷன்ல நான் வந்து எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்றது ஒண்ணு இருக்கு. இன்னொன்னு ஒருத்தர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அதை நான் எப்படி எடுத்துக்கிறேன் அப்படின்றது சிம்பிள் வே. அதுல அந்த ஸ்லாங் வேரி ஆகும் பாத்தீங்களா. ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்னும் இல்ல, இப்போ நீ எப்படி இருக்க அப்படின்னு கேக்குற க்வெஸ்சன்லயே நீ எப்படி இருக்க அப்படின்றதுக்கும் நீ எப்படி இருக்க அப்படின்றதுக்கும் ஒரு சின்ன சின்ன டிஃபரன்ஸ் இருக்கு இல்லையா. ஸோ ஹவ் வி கன்வே த மெசேஜ், ஓகே ஹவ் வி லிசன், ஓகே ஸோ எப்படி நம்ம ஃபோக்கஸ் பண்ண போறோம், எப்படி லிசன் பண்றோம், எப்படி கம்யூனிகேட் பண்றோம், இட்ஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஸ்கில் அந்த ஆண்டர்பிரினர்ஷிப்ல. இதுல வந்து நெக்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கிரியேட்டிவ் திங்கிங் ஸ்கில் இஸ், அதாவது கிரிட்டிக்கலுக்கும் கிரியேட்டிவ் திங்கிங்க்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு ஓகேங்களா. கிரிட்டிக்கல் திங்க் வேற, கிரியேட்டிவ் திங்கிங் ஸ்கில்ஸ் வேற. ஓகே, இந்த ஏன் இந்த கிரிட்டிக்கல் திங்க் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மெயினா ஒரு டெசிஷன் எடுக்கணும் அப்படின்னா இட் வில் பி வெரி இம்பார்ட்டன்ட், இட் வில் பி யூஸ்ஃபுல். ஓகே, அண்ட் இப்போ ஒரு ஒரு ப்ராப்ளம் இருக்கு, அதை நீங்க சால்வ் பண்ணணும் அப்படின்னா நீங்க சொல்யூஷன், ஓகே, வி கேன் டூ திஸ் கைண்ட் ஆஃப் ஆக்டிவிட்டி. அண்ட் And next one is creative thinking. So in the creative thinking அப்படின்னு பார்க்கும்போது creative thinking அப்படின்னு பார்க்கும்போது see we have to do some innovations in your process. ஒரு சிம்பிளா சொல்லணும்னா நம்ம என்ன ஆக்டிவிட்டி பண்றோம் அப்படின்றத விட அதை எப்படி பண்றோம் அப்படின்றது தான் ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். இப்போ நீங்க நிறைய பேர் வந்து இன்ஸ்டா ரீல்ஸ் இல்ல யூடியூப் ஷார்ட்ஸ் எல்லாம் பாப்பீங்க பாக்குறீங்களா. மாமே ஆடியோ பில் இல்ல நானா பேசிட்டு இருக்கேனா? மாம் ஆடியோ பில் மேம். ஓகேமா, ஓகே. எவ்வளோ பேர் யூடியூப் ஷார்ட்ஸ் இன்ஸ்டா ரீல்ஸ் எல்லாம் பார்த்துருக்கீங்களா? எஸ் மேம். அதில் ஏதாவது ஒரு ஒரு 30 seconds தான் நீங்கள் பார்ப்பீங்க. அது பார்க்கும்போது ஆமாம் இது நம்ம வீட்டில் இந்த இன்சிடென்ட் நடந்திருக்கு. ஒன்றும் இல்லை, அம்மா வந்து குக் பண்ணுவாங்க, அண்ணாக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க, இல்லை தங்கைக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்காத மாதிரி ஒரு 30 seconds ஒரு ஷார்ட் வீடியோ க்ரியேட் பண்ணியிருப்பாங்க ஒரு பிஜிஎம் போட்டு. அது ஒரு டிஜிட்டல் கிரியேட்டர் தான் பண்ணியிருப்பாங்க ஆக்சுவலி, அவங்களே கண்டென்ட் கிரியேட் பண்றதான் சிம்பிள். பட் அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய லைக்ஸ், நிறைய வியூஸ், நிறைய ஷேர்ஸ், கமெண்ட்ஸ், அது மூலமா அவங்க மானிட்டரி சோர்ஸ் எல்லாமே பார்த்துருப்பாங்க. பட் நம்ம வியூவர் என்னைக்குமே நம்ம வந்து அப்படியே பார்த்துட்டே தான் இருப்போம். நம்மளோட என்டர்டைன்மெண்ட் அப்படின்றது பொழுதுபோக்காவே தான் இருக்கும். பட் அதே ஒரு என்டர்டைன்மெண்ட்டை அவங்க எப்படி வந்து கிரியேட் பண்றாங்கன்னு பாருங்களேன். சிம்பிளான ஒரு விஷயம், வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு விஷயங்களை அப்படியே கேப்சர் பண்ணி ஒரு வீடியோவா என்ன பண்றாங்க, போஸ்ட் பண்றாங்க. ஸோ அதுல என்ன கிரியேட்டிவ் அப்படின்னு பார்க்கும்போது நத்திங், எல்லாமே அந்த காலத்துல இருந்து இந்த காலத்து வரைக்கும் நடக்கிற விஷயங்கள் சேம் தான். பட் வி ஹாவ் டு ஆட் சம் இனோவேஷன், சிம்பிள். ஓகே, ஸோ அந்த இனோவேஷன்ஸ் அப்படின்றது வந்து நமக்கு வந்து நம்ம எங்கேயாவது புது போய் கத்துக்கணும், இல்லை வந்து ஒருத்தர் வந்து நமக்கு வந்து சொல்லி கொடுக்கணும், இல்லை நம்ம அது பயங்கரமா அதுக்கு ஒரு கோர்ஸ் எல்லாம் எடுக்கணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ ஜஸ்ட் வி ஹாவ் டு கிரியேட் சம்திங் நியூ. நீங்க ஒரே பாயிண்ட் ஆஃப் வியூல பாக்காம ஜஸ்ட் நீங்க என்ன பண்றீங்கன்னா டிஃப்ரெண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூல நீங்க என்ன பண்ணணும்னா திங்க் பண்ணணும். அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் என்னோட லைஃப்ல நடந்தது நான் சொல்றேன். இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஐம் அ ப்ரொஃபஸர், அப்பார்ட் ஃப்ரம் தட் ஐம் ஒர்க்கிங் ஆஸ் அ டப்பிங் ஆர்டிஸ்ட், வாய்ஸ் ஆர்டிஸ்ட். ஓகே ஃபைன். இப்போ இது இருந்தாலும் கூட யாருக்குமே நான் டப்பிங் ஆர்டிஸ்ட்னு தெரியாது, வாய்ஸ் ஆர்டிஸ்ட்னு தெரியாது, நமக்கு இருக்கிற ஸ்கில் தெரியாது. அப்போ ஒரு ஸ்டூடெண்ட் வந்து என்கிட்ட சொல்றாங்க, மேம் நீங்க வந்து மியூசிக்கலின்னு ஒரு ஆப் இருக்கு, அதை டவுன்லோட் பண்ணி உங்க ஸ்கில்ஸ் எல்லாம் நீங்க எக்ஸ்போஸ் பண்ணலாம், அதுல பாருங்க இந்த மாதிரி பாடுறாங்க, டான்ஸ் ஆடுறாங்க. ஓகே, நானும் இன்ஸ்டால் பண்றேன், நானும் பாடுறேன், டான்ஸ் பாட்டு எல்லாமே லைக்
ரெண்டு லைக் அது யாருன்னு பாத்தீங்கன்னா எனக்கு நானே இல்லைன்னா என் ஃபேமிலி மெம்பர் இல்லைன்னா அந்த எந்த பொண்ணு இன்ஸ்டால் பண்ண சொல்லானோ அந்த பொண்ணு இப்படியே போகுது. சரி திடீர்னு ஒரு ஜஸ்ட் யோசிப்போமே, ஏன்னா நார்மலாவே ஏதாவது ஒரு ஆப்புக்குள்ள போயிட்டீங்கனாவே ஆடுறது பாடுறது இல்ல யாரோ ஒருத்தரோட இமிட்டேட் பண்றதா இருக்கு, நம்ம ஏன் வித்தியாசமா யோசிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வித்தியாசமா யோசிச்ச ஒரே ஒரு விஷயம் வாட் ஐ டிட் இன் மை ஸ்டுடியோ. ஓகே, சோ நியூஸ் ஆகட்டும் இல்ல இல்ல மத்த ஒரு விளம்பரங்களுக்கான வாய்ஸ் ஆகட்டும் அதேதான். குங்குமம் வாங்கி விட்டீர்களா? பக்கத்துக்கு பக்கம், படிக்க படிக்க சுவாரஸ்யம், ஏதோ ஒண்ணு நம்ம என்ன டப்பிங் பேசுறோமோ அது அப்படியே வந்து ஏன் வந்து ஒரு வீடியோவா எடுக்க கூடாது? ஓகே, தி மொபைல் நம்பர் யூ ஹவ் டயல் இஸ் கரண்ட்லி பிஸி, பிளீஸ் ட்ரை அகைன் லேட்டர். ஜஸ்ட் பேசுறத அப்படியே நம்ம வீடியோவை எடுத்து போஸ்ட் பண்ணியாச்சு, இட் வில் பி அப்படியே என்ன சொல்றது நல்ல ரீச். அதுக்கப்புறம் யூடியூப் ஸ்டார்ட் பண்றோம், அப்புறம் இன்ஸ்டாக்குள்ள போறோம், அப்படியே அடுத்தடுத்த லெவல். இப்போ வாட் ஐ வாண்ட் டு கன்வே ஒன் சிம்பிள் மெசேஜ் ஃபார் திஸ் கிரியேட்டிவ் திங்கிங் இஸ் நத்திங் பட் we should not copy others. மற்றவங்க என்ன பண்றாங்க அதை அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணாம we just create something new in our track. ஓகே, திருப்பி சொல்றேன், நம்ம என்ன பண்றோம் அப்படின்றத விட the way how to expose அப்படின்றது தான் இங்க விஷயமே. ஓகேங்களா? ஏன்னா இப்போ வந்து இன்னும் அதுல நிறைய விஷயங்கள் சொல்லலாம். இப்போ நம்மளுடைய பிசினஸ் வைஸே பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் சொல்லலாம். இப்போ ஒரு காலத்துல ஹோட்டல் அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? ஹோட்டல் அப்படின்னாவே வந்து ஃபுட் இருக்கும், டிஷ் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனா இன்னைக்கு அது லெவல் மாறிட்டு அப்படியே அந்த லெவல் மாறிடு. எப்படின்னு பாத்தீங்கன்னா ஒருத்தர் ஸ்டார்ட் பண்ணிருக்காரு குழம்பு கடை அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணிருக்காரு. நமக்கு அதை பார்க்கும்போது இது என்ன குழம்பு கடை, இது எப்படி வாங்குவாங்களா அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம், பட் அது ரீச் ஆகுது. ஓகேங்களா? சோ அப்போ வி ஹாவ் டு திங்க், வி ஹாவ் டு திங்க் சம்திங் நியூ. நம்மளுடைய அந்த இனோவேஷன்ஸ், அந்த கிரியேட்டிவ்னஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். அந்த ஐடியாஸை வந்து நீங்க எப்படி பெஸ்டா நீங்க கொடுக்க போறீங்க? ஓகேங்களா? உங்களோட ஐடியா இருக்கும் இல்லையா, அந்த ஐடியாவை எப்படி மானிட்டரியா கன்வெர்ட் பண்ண போறீங்க? ஓகே, எப்படிரா அப்படின்னு சொல்லி ஒரு குட்டி பையன் ஒருத்தன், அவன் அப்படியே பாருங்க, அந்த ஒரே ஒரு வேர்டு தான், சிம்பிள். அடுத்தடுத்த லெவல் அவங்க டிராவல் ஆயிட்டு போயிட்டே இருக்காங்க. ஓகே, சோ வி ஹாவ் டு திங்க் சம்திங் நியூ, தட்ஸ் ஆல். அந்த ஐடியாஸ் எப்படி சொல்யூஷனா பெஸ்ட் ஐடியாவா கன்வெர்ட் பண்ண போறீங்க அப்படின்றதுதான். அண்ட் நெக்ஸ்ட் ஒன் ஸ்ட்ராட்டஜிக் திங்கிங். சோ ஸ்ட்ராட்டஜிக் திங்கிங், நீங்க திங்க் பண்றது எல்லாத்தையுமே, கம்யூனிகேட் பண்றது எல்லாத்தையுமே ஆக்ஷனா கன்வெர்ட் பண்ணணும் ஆக்சுவலி. ஓகேங்களா? சோ நீங்க நிறைய அப்சர்வ் பண்ணணும், நிறைய இன்ட்ராக்ட் பண்ணணும். அண்ட் ஆல்சோ வி ஹாவ் டு கனெக்ட் திஸ் ஆல். ஓகே, அண்ட் வி ஹாவ் டு ஆஸ்க் சம் டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் க்வெஸ்சன் வித் ஆர் செல்ஃப், அண்ட் வி ஹாவ் டு கெட் சம் டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் ஆன்சர்ஸ். ஃபைனலி அதை ஃபில்டர் பண்ண போறோம். ஓகே, சிம்பிள். நீங்க நிறைய ஐடியாஸ் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும், ஆனா எல்லாத்தையும் இனோவேட் பண்ணிட்டே இருப்பீங்களா? குழந்தைங்களை போய் கேட்டீங்கன்னா, ஒரு 3 இயர்ஸ்ல கேட்டீங்கன்னா டாக்டர் ஆகணும்வாங்க, 5 இயர்ஸ்ல கேட்டீங்கன்னா அவங்க ஒரு ஆம்பிஷன், அப்படியே மாறிட்டே இருக்கும். எல்லாத்தையும் நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. ஸோ இந்த கிரியேட்டிவ் திங்கிங்லயும் அதே மாதிரி தான். இந்த ஸ்ட்ராட்டஜிக் திங்கிங்கை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, உங்களோட இனோவேஷன்ஸ் நிறையவே இருக்கும், பட் அதுல எப்படி நீங்க ப்ராப்பரா அதை கனெக்ட் பண்ண போறீங்க, அந்த இனோவேஷன்ஸை எப்படி நீங்க கனெக்ட் பண்ண போறீங்க, ஓகே, அதை எப்படி ஃபைனலா சூஸ் பண்ண போறீங்க அப்படின்றது தான். ஓகே, நெக்ஸ்ட் ஒன் இஸ் பிராண்டிங். ஓகே, சோ பிராண்டிங் இத பத்தி நம்ம சொல்றதை விட, இந்த பிராண்டிங் அப்படின்றது வந்து சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு ஒரு நார்மலான ஒரு எந்த ஒரு ப்ராடக்ட், அது வந்து எப்படி சொல்றது, ஒரு காஸ்டியூம்ஸா இருக்கட்டும் இல்ல நீங்க என்ன ப்ராடக்ட் யூஸ் பண்ணாலும், அது வந்து பிராண்டட் அப்படின்றதுக்கு எப்பயுமே ஒரு அந்த எப்படி சொல்றது, அந்த அப்பியரன்ஸ் இல்லையா? ஓகே, சோ இந்த பிராண்டிங் அப்படின்றது வந்து சிம்பிளா அதுல என்னென்ன டேர்ம்ஸ் இருக்கு, ஓகேங்களா, அது எப்படி நம்ம கிரியேட் பண்ணணும், அதுல என்னென்ன டேர்ம்ஸ் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிம்பிள் திங், ஹவ் வி டிசைன் தி ப்ராடக்ட், ஹவ் வி டிசைன், ஓகே, and the value, it's very important one, the value, what kind of strategy we are using, okay, what is the logo, marketing styles, okay, advertising, identity, trust. So id ellathiyum seindha da nama branding abindra oru terms kulla kondu varom. Idhula vandha maina paaknumna trust is very important one.
ஓகே ட்ரஸ்ட் டிசைன் எல்லா இது எல்லாத்துலயும் அந்த இன்னோவேஷன்ஸ் அப்படின்றத நம்ம ஜென்ரலாவே எடுத்துட்டு வரோம். நெக்ஸ்ட் ஒன் இஸ் மார்க்கெட்டிங். ஓகே ஸோ இந்த மார்க்கெட்டிங் அப்படின்றது வந்து ஜஸ்ட் நம்ம சிம்பிளா சொல்லணும்னா வாட் அ மார்க்கெட்டர் டஸ் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தாலும் கூட எந்த ஒரு ப்ராடக்ட்டுக்கும் மார்க்கெட்டிங்ன்றது இட்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட் ஒன். ஓகே மெயினா இந்த ஆண்டர்பிரினர்ஷிப்ல ஏன் இந்த மார்க்கெட்டிங்க வந்து மெயின் டேர்மா நம்ம பாக்குறோம், அது ஏன் இம்பார்ட்டன்ட் ஸ்கில்லா நம்ம கொண்டு வரோம் அப்படின்னா, நீங்க என்னதான் கிரியேட்டிவா ஒரு ஒர்க் பண்ணாலும் ஒரு சர்வீஸ் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலும் கூட வி ஹாவ் டு டூ திஸ் கைண்ட் ஆஃப் ஆக்டிவிட்டி. ஓகே கோணலா இருந்தாலும் என்னுடையதாக்கும் அப்படின்னு சொன்னாதான் இப்படி ஒரு ப்ராடக்ட் இருக்கிறதே பீப்புளுக்கு தெரியுது. ஓகே ஸோ திஸ் மார்க்கெட்டிங் இட்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட் ஒன். இந்த மார்க்கெட்டிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்னென்ன டேர்ம்ஸ் எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணி சொல்கிறோம் அந்த மார்க்கெட்டிங்குள்ள அப்படின்னு பார்க்கும்போது அட்வர்டைசிங், ஓகே அண்ட் வாட் இஸ் அ மெயின் கான்செப்ட், ஓகே பிராண்டிங் ஸ்ட்ராட்டஜி ஆப்பர்ச்சுனிட்டி ரிசர்ச் அண்ட் ஆல். ஓகே ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் சேஞ்ச் ஆயிருக்கு இந்த ஸ்கில்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஆண்டர்பிரினர்ஷிப்புடைய ஸ்கில்ஸில். இந்த மார்க்கெட்டிங்கில் வந்து பார்க்கும்போது நிறைய டேர்ம்ஸ் வந்து மாறி இருக்கு. நம்ம நினச்சிக்கிறோம் மார்க்கெட்டிங் ஃபீல்டு அப்படின்னு பார்க்கும்போது அந்த மார்க்கெட்டிங்கில் வந்து கண்டிப்பாக பயங்கர குவாலிஃபைடாக இருக்கணும், இல்லை வந்து இன்னோவேஷன்ஸ் ஒரு பக்கம் இருந்தாலும் இதெல்லாமே அப்படிலாம் கிடையவே கிடையாது. நீங்க எவ்வளவு பேர் யோசிச்சிருக்கீங்கன்னு தெரியல, எல்லா ஆண்டர்பிரினர்ஸுமே பக்கா குவாலிஃபைடு. குவாலிஃபைடு இந்த சென்ஸ் எப்படி நான் சொல்றேன்னா ரொம்ப பயங்கர எஜுகேட்டடா இருக்காங்க அப்படின்னே கிடையவே கிடையாது. நம்ம அவங்களை பார்க்கும்போது நமக்கே ஷாக்கிங்கா இருக்கும். ஒரு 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 ப்ராக்டிக்கலான ஒரு விஷயம் ஒன்று சொல்றேன். ஐ டிராவல் ஃப்ரம் சேலம் டு ஈரோடு, அப்போ வந்து பஸ்ல ஏறி உட்காந்தாச்சு. அப்போ வந்து ஒரு வயசான ஒரு பர்சன், அவர் வந்துட்டு ஏதோ ஒரு ப்ராடக்டா சேல்ஸ் பண்றாரு, அதாவது ஃப்ரூட்டோ என்ன ஒன்று சேல்ஸ் பண்றாரு, மூணு பத்துன்னு பயங்கரமா கத்தி சேல்ஸ் பண்றாரு. திருப்பி வந்து பாத்தீங்கன்னா பின்னாடி ஒரு சின்ன பையன், அவன் வந்துட்டு என்ன பண்றான் பார்த்துட்டு 4-10 அப்படின்னு சொல்லி சேல்ஸ் பண்றான். ஸோ டிஃபால்ட்டா மக்கள் எங்க அப்ரோச் பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்கும்போது அந்த சின்ன பையன் இல்லையா, ஏன்னா அவன் குவான்டிட்டி அதிகமா சேம் ப்ராடக்ட் தான் குவான்டிட்டி அதிகமா சேல் பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை அப்ரோச் பண்றாங்க. உடனே எனக்கு மனசு கேட்கல, அந்த தாத்தாவை கூப்பிட்டு கேட்டேன், என் தாத்தா உங்களுக்கு அப்புறம் தான் வந்தான் சின்ன பையன் 4-10 சொல்றான், நீங்களும் மாத்தியாவது சொல்லலாம்ல, நானும் மாத்தில நான் 3-10 சரி. அதுல வந்து பிராண்டும் கிடையாது, நல்லா யோசிங்க. அந்த பிராண்ட் அப்படின்ற விஷயத்த பார்க்கும்போது நம்ம குவாலிட்டியை தான் பார்ப்போம், ப்ரைஸ பார்க்க மாட்டோம். அது வந்து ஏதோ ஒரு கிழங்கோ ஃப்ரூட்டோ ஏதோ ஒன்று அப்படி இருக்கும்போது அதுல பிராண்ட் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம பார்க்கணுன்ற இது இருக்காது. திருப்பி இதேதான் சொல்றாரு 3-10. உடனே நிறைய பேர் அந்த பையன்கிட்ட பர்ச்சேஸ் பண்றாங்க. அப்ப அவர் கேட்கிறாரு, நீங்க என்ன முடிச்சிருக்கீங்கன்னு கேட்டாரு. தாத்தா நான் PhD முடிச்சிருக்கேன் காமர்ஸ்ல. அப்படியா, சரி அப்படின்னு சொல்லிட்டு, இது என்னமோ படி என்னமோ படிச்சு முடி, இது வந்து இது ஒரு ஸ்ட்ராட்டஜின்றார். எனக்கு பயங்கர ஷாக். என்னன்னு பார்த்தா நான் எடுத்தோடனே 4-10 எங்கிட்ட யாரும் வாங்கி இருக்க மாட்டீங்க, அவன் என் பேரன். நான் ஃபர்ஸ்ட் 3-10 சொல்லிட்டு அதுக்கப்புறம் என் பேரன் பின்னாடி வருவான், அவன் 4-10 சொன்னான். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீடு இருக்கிற இடத்துல நீடை ஃபுல்ஃபில் பண்றது ஒரு ட்ரிக், ஆனா நீடே இல்லாத இடத்துல நீடை கிரியேட் பண்றோம் பாத்தீங்களா, எனக்கு தேவை ஆமா வேணும் அப்படின்னு சொல்லி கிரியேட் பண்றோம் பாத்தீங்களா. ஓகே வி ஜஸ்ட் இன்டியூஸ் த பீப்புள் டு பை த ப்ராடக்ட் அப்படின்றதுக்கும் வி ஹாவ் டு கிரியேட் த நீட் வாண்ட் அப்படின்றதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. இப்ப எனக்கு தேவையே கிடையாது, அப்படி ஒரு ப்ராடக்டை நான் வாங்கி இங்க கன்சியூம் பண்ணணும் அவசியமே கிடையாது. ஆனா அந்த அந்த கம்பாரிசனை அவங்களே கிரியேட் பண்ணிட்டு ஓகே ஒரு ஸ்ட்ராட்டஜியை வந்து அவங்க யூஸ் பண்ணி ஈஸியா ப்ராடக்ட மூவ் பண்ண வைக்கிறாங்க. அவரு பெரிய படிப்பெல்லாம் படிக்கல, ஸ்பெஷலா ஒரு பெரிய போர்டுல போய் படிச்சுட்டு வந்து மார்க்கெட்டிங் ட்ரிக்ஸ் எல்லாம் அவர் கத்துக்கல. அப்போ இந்த மார்க்கெட்டிங்ல இவ்வளவு விஷயம் இருக்கு. ஓகே சோ வி ஹாவ் டு யூட்டிலைஸ் தி வி ஹாவ் டு யூட்டிலைஸ் தி ப்ராப்பர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிரியேட் தி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் யூட்டிலைஸ் தி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அண்ட் பிஃபோர் கோயிங் டு இம்ப்ளிமெண்ட் எனி கைண்ட் ஆஃப் ஆக்ஷன்ஸ் இன் ஆர் மார்க்கெட்டிங் ஃபீல்ட் வி ஹாவ் டு கண்டக்ட் தி ரிசர்ச். Okay, and we should know about our customers. Who is our customers? What is their taste and what is their preference? So, ellame. Okay, and we have to implement our innovations to our marketing. Okay, so and we have to use the different kinds of advertising. Okay, ellame vandha indha marketing la irukku. Okay, fine. Ippo nam adutha paakaporadhu networking.
நெட்வொர்க்கிங் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய அசெட். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் அந்த காலத்தை விட இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் மெயினாக இந்த ஆண்டர்பிரினர்ஷிப் ஸ்கில்ல இம்பார்ட்டன்ட் ஸ்கில் நெட்வொர்க்கிங் தான். என்ன ரீசன் அப்படின்னா த்ரூ த நெட்வொர்க்கிங் ஓகே த்ரூ ஆர் நெட்வொர்க் வி கேன் கெட் சம் டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ். அதை மெயின்டைன் பண்றது அவ்வளோ அவ்வளோ ஒரு இட்ஸ் நாட் ஏ ஈஸி டாஸ்க் என்னை பொறுத்த வரைக்கும். ஓகே என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னா ஸோ ஃப்ரீக்வெண்ட்டாக நம்மளோட கஸ்டமர்ஸ் இருக்காங்கன்னா ஃப்ரீக்வெண்ட்டாக அவங்க கிட்ட கம்யூனிகேட் பண்ணலாம். ஓகே அவங்களோட கான்டாக்ட் டீட்டெயிலை மெயின்டைன் பண்ணலாம். ஓகே அண்ட் ஃப்ரீக்வெண்ட் மீட் இல்லைன்னா அவங்கள க்ரீட் பண்ணுறது ஓகேங்களா. ஸோ கம்யூனிகேஷன்ஸ் ஓகே அந்த கனெக்ஷன்ஸ் இது எல்லாமே நார்மலாக அந்த நெட்வொர்க்கிங் அப்படின்றதெல்லாம் கொண்டு வரலாம். ஏன் இந்த நெட்வொர்க் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னா அந்த நெட்ஒர்க்கிங் ப்ராசஸ் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னா சிம்பிளாக சொல்கிறேன் பாருங்க. ஈவன் அதையும் என்னடா மேம் வந்து திருப்பி திருப்பி அவங்க லைஃபோட ஜேர்னியே சொல்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. ஏன்னா யார் யாரோ சொல்கிறதுக்கு இதுதான் நான் சொல்கிறது எப்படி இருந்தாலும் என்னோட லைஃப் ஜேர்னின்றதுனால ஈஸியாக உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகுன்றதுனால நான் சொல்கிறேன். இப்போ எனக்கு வந்து சென்னையை மேப்பில் தான் பார்த்துருக்கேன். ஆக்சுவலி நான் ஃபஸ்ட்டு ஆப்பர்ச்சுனிட்டி தேடி இங்கே சென்னை வரேன். எனக்கு யாரையுமே தெரியாது. ஒரே ஒரு பர்சன் அவர் ஈரோட்ல இருக்கக்கூடிய ஒரு பர்சன் அவரோட காண்டாக்ட் மட்டும்தான் என்கிட்ட இருக்கு. அவர்கிட்ட கேட்டு ஒரு பர்சனை நான் மீட் பண்ண போறேன். அவர் என்ன பண்றாரு ஒரு ரெண்டு பேர் காண்டாக்ட் கொடுக்குறாரு இவங்களை போய் பாருங்க டப்பிங்னா என்னன்னு சொல்லுவாங்க. திருப்பி அவங்க ரெண்டு பேர்கிட்ட கேட்கும்போது இல்ல டப்பிங்ல இவ்வளோ இருக்கு சினி டப்பிங் வேற சீரியல் டப்பிங் வேற வாய்ஸ் ஓவர்ஸ் தனியா இருக்கு அது இல்லாம கார்ட்டூன் டப்பிங் டிஸ்கவரி சேனல்ஸோட டப்பிங் அப்படின்னு தனித்தனியா அப்படியே அந்த காண்டாக்ட்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ திருப்பி ஒவ்வொருத்தரையும் கம்யூனிகேட் பண்ணி வாட் ஆர் ஆல் தி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படின்றத நம்ம கேட்குறோம். என்னென்ன பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்கு என்னென்ன ப்ரொசீஜர்ஸ் உள்ள ஜாயின் பண்ணுறதுக்கு. ஸோ அப்படியே நம்ம ட்ராவல் ஆகி வரும். இது வந்து நார்மல் ஒரு ஒரு ஃபீல்டில் நார்மலாக ஒரு ஜெர்னி தான். அப்படி இருக்கும்போது இஃப் யூ ஆர் ஆண்டர்பிரனர் ஓகே இந்த நெட்வொர்க்கிங் அப்படின்றது ஏன் நம்ம ஸ்கில் எடுத்துட்டு வரோம் அப்படின்னா வென் வி மெயின்டைன் த very healthy relationship with our customers okay colleagues we can get success okay that connections that contact contact is very important one fine and next one is idla vandu enna enna main skills appdin pathinga first one is teamwork. It's very important one. Teamwork and leadership. Okay. The teamwork அப்படின் பார்க்கும்போது அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு பெங்களூர்ல வந்துட்டு ஒரு ப்ரோக்ராம் ஒன்று கண்டக்ட் பண்றாங்க. இந்த ப்ரோக்ராம்ல வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு டீமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. அந்த 30 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஓகே மெயினாக அந்த டீம் ஒர்க்னா என்ன யூனிட்டினா என்ன அப்படிங்கிறத வந்து அவங்களுக்கு ரீச் பண்ண வைக்கணும். அதுதான் கான்செப்ட். ஆக்சுவலி டிஃப்ரெண்ட் கலர்ஸ் ஆஃப் டாய்ஸ் ஓகே பால்ஸ் டாய்ஸ் ஏதோ ஒன்று கொடுக்குறாங்க. அதுல ஒவ்வொரு பர்சனோட நேம் வந்து எழுதியிருக்கு. இப்போ என்ன டாஸ்க்குன்னு வச்சுக்கோங்களேன் அந்த டாய்ஸ் இருக்கு பார்த்தீங்களா அதுல அந்த கலர்ஸ் பிரச்சனை கிடையாது. யார் வேணாலும் என்ன கலர் அது பிரச்சனை கிடையாது. அவங்க அவங்களோட கையில அவங்க அவங்க நேம் இருக்கக்கூடிய டாய் இருக்கணும். அதான் கான்செப்ட். இப்போ என்ன பண்றாங்கன்னா ஒரு பர்டிகுலர் டைம் கொடுக்குறாங்க. எல்லா ஃபுல்லாவே மிங்கிளா இருக்கு. ஆக்சுவலி அதை நீங்க தனித்தனியா எடுத்து அவங்கவுங்க கையில அவங்கவுங்க நேம் இருக்கிற டாய் கையில வச்சிருக்கணும். ஒரு பர்டிகுலர் டியூரேஷனுக்கு அப்புறம் அவங்க செஷன் ஸ்டார்ட் பண்றாங்க ஓகே ஃபைன் அப்படின்ட்டு டைம் கொடுக்குறாங்க ஒரு 10 minutes தான். அதுக்கப்புறம் ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு டீம் வருது. அதுல வந்து பாத்தீங்கன்னா அவுட் ஆஃப் 50 ஒரு 10 ஸ்டூடெண்ட்ஸ் கையில தான் அவங்கவுங்க நேம் இருக்கிற டாய் இருக்கு. அடுத்த டீம் வருது அதுல 7 தான் அவங்கவுங்க கையில அவங்கவுங்க நேம் இருக்கக்கூடிய டாய் வச்சிருக்காங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அவுட் ஆஃப் 50 வந்து 50 out of 50 அப்படியே ஃபுல்லா வின் தேர்டு பேட்ச் என்ன அப்படின்னு பார்த்து கேக்குறாங்க. மூணு டீமையும் நிக்க வைக்கிறாங்க என்னென்ன பண்ணீங்க சொல்லுங்க. இப்ப ஃபர்ஸ்ட் டீம் சொல்றாங்க நாங்கள் வந்து நீங்கள் சொன்ன உடனே அவங்க உங்க டாய் தேட ஆரம்பிச்சிட்டோம். ஓகே ஃபைன். அடுத்த டீம் சொல்கிறாங்க நாங்களும் அதே மாதிரி தான் பண்ணோம். நாங்கள் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே எங்கள் 50 50 பேர்த்தில் நாங்கள் 4 ஃப்ரெண்ட்ஸு அதில் நாங்கள் 4 வந்து எங்களுக்குள்ளே ஷேர் பண்ணிட்டோம் ஃபைன். அடுத்த தேர்ட் டீம் வின் பண்ண டீம் சொல்கிறாங்க நாங்கள் வந்து என்ன பண்ணோம்னா
ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ என் கையில என்ன டாய் கிடைக்குதோ பிரியா அப்படின்னா பிரியா அப்படின்னு சொல்லிட்டு லவுடா சொல்லி அவ கையில கொடுத்துருது. அது அடுத்தது எடுக்கிறோம், இப்ப சங்கர் அப்படின்னா சங்கர் அவங்க கையில கொடுக்குறது. இந்த மாதிரி நாங்க வந்து ஷேர் பண்ணிக்கிட்டோம். ஒர்க்கு முடிஞ்சிருச்சு, அவங்கவுங்க டாய் அவங்கவுங்க கை அவங்கவுங்க நேம் இருக்கிற டாய் வந்து அவங்கவுங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ இதுல வந்து எதை வந்து நம்ம யூனிட்டின்னு சொல்லுவோம், எதை பக்கா டீம் ஒர்க்னு சொல்லுவோம் சொல்லுங்க. டீம் ஒன், டீம் டூ, ஆர் டீம் த்ரீ? சண்டை இருக்கும், ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடுகள் கண்டிப்பா இருக்கும். ஆனா அதெல்லாம் அதெல்லாம் எதையும் மைண்ட்ல ஏத்தாம ஜஸ்ட் டீம் ஒர்க் அப்படின்னு வரும்போது கம்பல்சரி வி ஹாவ் டு வர்க் டுகெதர். ஓகே, இன்டெகிரிட்டி அப்படின்றது இட்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட் ஒன். We have to contribute our support, okay, and we have to motivate each and everyone. Okay? The responsibility அப்படின்றது வந்து ஒரு particular person க்கு தான் அப்படிலாம் கிடையாது. Each and everyone having the same kind of responsibility in the particular team. Okay, நான் இந்த work பண்ணுவேன், நீ அந்த work தான் பண்ணும், இல்ல எனக்கு தெரியும், no. Okay, so அப்ப என்ன பண்ணுவோம்னா, ஈச் அண்ட் எவ்ரி ஒன் ஹேவிங் த சேம் கைண்ட் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி இன் த டீம் அண்ட் ஆல்சோ எல்லாருமே எல்லாரையுமே மோட்டிவேட் பண்ணணும். அதுதான் இங்க விஷயமே. ஓகேங்களா, தட்ஸ் ஆல். இப்ப நான் என்ன பண்ணேன்னா, இந்த டீம் அப்படின்றதுக்காக நான் சொல்றேன், எனக்கு வந்து என் கிளாஸ்ல இப்ப நான் காஸ்ட் அக்கவுண்டிங் பேப்பர் எழுதிருந்தேன். ஒரே ஒரு ட்ரிக், என்ன பண்ணலாம், இந்த பசங்க எல்லாருமே பாஸ் பண்ணணும், எனக்கு என்ன பண்ணலாம்னு தெரியல. யோசிச்சேன், யோசிச்சுட்டு இந்த ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தவங்க, அதாவது அவுட் ஆஃப் 75 இல்ல அவுட் ஆஃப் 100 வச்சுக்கோங்க, 100 வந்து 80+ எடுத்தவங்களுக்கு இந்த ப்ரைஸ், 90+ எடுத்தவங்களுக்கு இந்த இந்த மாதிரி ஒரு அப்ரிசியேஷன் அப்படின்லாம் சொல்லி அப்படிலாம் சொன்னா என்ன பண்றான், படிக்கிறவங்க தான் படிக்கிறாங்க, இந்த படிக்காதவங்க ஆல்வேஸ் அப்படியே தான் இருக்காங்க, டல் ஸ்டூடெண்ட்ஸ் டல்லாவே தான் இருக்காங்க. என்ன பண்ணலாம், எல்லாருமே படிக்கணும், ஆனா எல்லாருக்கும் ஒரு டீம் ஒர்க் அப்படின்றத கொண்டு வரணும், அந்த யூனிட்டியை கொண்டு வரணும்னா என்ன பண்றது, யோசிச்சுட்டு என்ன பண்ணேன், நான் ஹோல் கிளாஸ் இப்போ 75 ஸ்ட்ரென்த்னு வச்சுக்கோங்களேன், 75 ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நான் ஈச் 50 ரூபீஸ் நான் ஜிபே பண்ணுறேன், பட் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் இந்த கிளாஸ் ரூமில் எல்லாருமே பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொன்னப்போ அதில் நிறையா க்வெஷ்சன்ஸ்லாம் வருது. அது எப்படி, எங்கள் சப்ஜெக்ட் தான் நாங்கள் பார்க்க முடியும், ஐ மீன் எங்களோட ஸ்டடீஸ் தான் நாங்கள் பார்க்க முடியும், மற்றவங்களுக்கு எப்படி? ஒன்றும் இல்லை, உங்களோட மெட்டீரியல் ஷேர் பண்ணுங்கள், நாலேஜ் ஷேர் பண்ணுங்கள், குரூப் ஸ்டடி பண்ணுங்கள், வாட் எவர் இட் மேபி. எனக்கு ஹோல் கிளாஸும் 100% ரிசல்ட் கொடுத்தீங்கன்னா ஐ வில் கிவ் 50 ரூபீஸ் ஃபார் எவ்ரி ஒன் ஜிபே நான் பண்ணிடுறேன் அப்படின்னு பார்க்கும்போது, மானிட்டரியா பார்க்கும்போது அது கொஞ்சம் கம்மி தான், ஆனா ஓகே உடனே ஆக்டிவ் ஆயிட்டாங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம், ஓகே ஃபைன், அப்ப எல்லாருமே படிக்கிறோம். அந்த கிளாஸ் பாத்தீங்கன்னா அந்த செமஸ்டர்ல 100% ரிசல்ட்ஸ் எப்படின்னு கேட்டு அவங்க கிட்ட கேட்டப்பதான் தெரியுது, பேஸ் அதாவது எனக்கு அவங்க ஆகவே ஆகாது அப்படிலாம் கிடையவே கிடையாது, எல்லாருமே அவங்க மெட்டீரியல் ஷேர் பண்றாங்க, நாலேஜ் ஷேர் பண்றாங்க, அந்த குரூப் ஆக்டிவிட்டி, இந்த டீம் ஒர்க். ஓகே, ஸோ அதுதான் இப்போ அந்த அந்த டீம் ஒர்க் அப்படின்றது இட்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட் ஒன். அந்த டீம் ஒர்க்கை இம்ப்ளிமெண்ட் பண்றது இட்ஸ் நாட் அ ஈஸி டாஸ்க், ஓகேங்களா, அது அந்த லீடர்ஷிப் தான். ஓகே, அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி இருந்தா மட்டும்தான் நீங்க டீம் ஒர்க்கை ஈக்குவலைஸ் பண்ணி எடுத்துட்டு போக முடியும், ஓகேங்களா. ஸோ தட்ஸ் ஆல். நெக்ஸ்ட் ஒன் இஸ் ஆண்டர்பிரினர்ஷிப் ஆட்டிடியூட். ஓகே, ஜென்ரலா வந்து அந்த ஆட்டிடியூட் அப்படின்றது ஒவ்வொருத்தருக்கும் வேரி ஆகும் கண்டிப்பா. ஓகே ஃபைன், இந்த ஆண்டர்பிரினர்ஷிப் ஆட்டிடியூட்ல வந்து சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம சக்சஸ் அப்படின்ற ஒரு டேர்ம் மட்டும்தான் நம்ம மைண்ட்லயே இருக்கும் இல்லையா, சோ வி ஹேவ் டு கெட் சக்சஸ். ஓகே ஃபைன், சோ அந்த இன்னோவேஷன்ஸ். ஓகே, அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான ஆட்டிடியூட் இருக்கும், இந்த ஆண்டர்பிரினர்ஷிப் ஆட்டிடியூட்லயும் அதே தான். ஓகே, திஸ் ஆட்டிடியூட் வில் பி வேரி ஆன் தி பேசிஸ் ஆஃப் தி கைண்ட் ஆஃப் பிஸ்னஸ், நேச்சர் ஆஃப் பிஸ்னஸ், ஆக்டிவிட்டி கண்டிப்பா வேரி ஆகும் இல்லையா. பட் ஃபைனல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, we have to get success. ஓகே ஃபைன், இதுல மெயினா அந்த ஆட்டிடியூட்ல வந்து ஃபர்ஸ்ட் ஒன் பாத்தீங்க அப்படின்னா ஆப்டிமிஸ்டிக். ஓகே, சோ டு யூ நோ வாட் இஸ் ஆப்டிமிஸ்டிக்? Thank you.
எஸ் டு ஹாவ் எனி ஐடியா அபவுட் இட் ஆப்டிமிஸ்டிக் எஸ் ட்ரஸ்ட் எஸ் ட்ரஸ்ட் ஓகே ட்ரஸ்ட் அது எந்த மாதிரி இருக்கும் பயங்கர எஸ் எவ்ரிதிங் இஸ் பாசிபிள் எவ்ரிதிங் இஸ் பாசிபிள் வி கேன் டு வி கேன் டு எனிதிங் அப்படின்ற ஒரு பயங்கர ஒரு ஹோப் இருந்துட்டே இருக்கணும் நமக்குள்ள அதுதான் மெயின் இம்பார்ட்டன்டான ஒரு ஸ்கில் ஓகேங்களா இந்த ஆட்டிடியூட்ல பார்க்கக்கூடிய ஃபர்ஸ்ட் இது ஓகேங்களா ஆப்டிமிஸ்டிக் இதுல வந்து அதுக்கும் நான் சொல்றேன் என்னோட லைவ் எக்ஸாம்பிளே நான் சொல்றேன் இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரலாவே இந்த மீடியா மீடியா மட்டும் கிடையாது வெள்ளையா இருக்கிறவன் போய் சொல்ல மாட்டான் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து இன்னைக்குமே அந்த கருத்து உலாவிட்டுதான் இருக்கு அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது நான் வந்து கொஞ்சம் டார்க்கு அப்படின்றப்போ நாங்க மீடியால அப்ளை பண்ணும்போது அப்ளை பண்றதுக்கு முன்னாடியே ஒரு ஒரு இன்ஃபீரியர் காம்ப்ளெக்ஸ் நம்ம டார்க்கா இருக்கோம் நம்ம மீடியால எல்லாம் சர்வே ஆகுறது ரொம்ப கஷ்டம் இல்ல நல்லவே முடியாது நம்ம இப்படியே இதே ப்ரொஃபஷனல் எஸ் ப்ரொஃபஸர் வீடு இப்படியே இருந்துடலாம் ஸ்கில்ஸ் எல்லாம் அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் எல்லாம் இருந்தது ஓகே அப்போ அப்ளை பண்ணவே இல்லை விட்டாச்சு அப்போ ஒருத்தர் சொல்றாங்க என்ன அப்ளை பண்ணியா இல்ல அப்ளை பண்ணல ஏன் அப்ளை பண்ணல இல்ல சார் அவர் வந்து என்னோட ஆசிரியர் இல்ல சார் நான் ரொம்ப கருப்பா இருக்கேன் அப்படியா ஒரு நிமிஷம் இங்க கை காமி அப்படின்றாரு இங்க பாரு இதான் என் கையா ஆமா உன்னை விட நான் கருப்பு அப்படின்னா என்ன அர்த்தம்னா என்னை விட நீ கலருன்னு அர்த்தம் அப்படின்றாரு எனக்கு ரொம்ப வித்தியாசமா இருந்தது அவருடைய பேச்சு என்ன சொல்றாரு எனக்கு புரியலையே அப்படின்னு அதாவது ஒருத்தரோட கம்பேர் பண்ணும்போது இன்னொருத்தர் வந்து மிக அழகாகவோ இல்ல அழகு குறைவாகவோ தான் காணப்படுவாங்க அதுல எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது ஆனா அது விஷயமே கிடையாது குவாலிட்டி அதுதான் நமக்கு விஷயமே அப்படின்னு எனக்கு புரிய வச்சாங்க உடனே நான் அப்ளை பண்றேன் கிடைக்குது சர்வே ஆயிட்டே இருக்கேன் அதுக்கு அடுத்து அடுத்தடுத்து போயிட்டே இருக்கும் அப்போ இந்த எவ்ரிதிங் இஸ் பாசிபிள் அப்படின்றது எப்போ அப்படின்னா நம்ம நோட்ல எழுதி வச்சுக்கிறதுனாலயோ நம்ம ஸ்டேட்டஸ் வைக்கிறதுனாலயோ நம்ம டிபி எவ்ரிதிங் இஸ் பாசிபிள் எஸ் வி கேன் டூ எவ்ரிதிங் அப்படின்றதுனால நடக்க போறது கிடையாது அந்த பாசிட்டிவ் ஆட்டிடியூட் வந்து நம்ம மைண்ட்ல இருக்கிறதுனால மட்டும் சக்சஸ் கிடைக்காது வி ஹாவ் டு இம்ப்ளிமெண்ட் தட் வி ஹாவ் டு டூ சம் ஆக்ஷன்ஸ் ஓகே தட் திங் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் ஒன் அதுக்கு நான் ஒண்ணு சொல்லணும்னா வெறும் செய்தி வாசிப்பாளரை மட்டும் ஒரு இடத்துல போயிட்டு ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு சின்ன ஆசை வருது விளம்பரங்கள் ஏன் படிக்க கூடாது வணக்கம் தலைப்புச் செய்திகள் விளம்பர இடைவெளிக்கு பிறகு செய்திகள் தொடரும் அதுக்கப்புறம் ஏன் நம்ம விளம்பரமும் டிவியில வரமாட்டேங்குது அதுவும் என் வாய்ஸ் வரணும்னு ஒரு பேராசை ஆனா அப்ளை பண்ணும்போது பாத்தீங்கன்னா படிக்க தெரியல எனக்கு விளம்பரங்கள் படிக்கவே தெரியல ஒரு கான்வர்சேஷன் வருது வாங்க இந்த ஷாப்புக்கு இன்னைக்கு நீங்க லேட்டா வந்தீங்க அப்படின்ற ஒரு கான்வர்சேஷன் அப்போ அதை எனக்கு எப்படி கன்வே பண்றதுன்னு தெரியல இன்னைக்கு நீங்க லேட்டா வந்தீங்க அப்படின்னு நான் சொல்றேன் எல்லாரும் சிரிக்கிறாங்க அந்த ஸ்டுடியோல எல்லாரும் கைத்தட்டி சிரிக்கிறாங்க என்ன மேடம் நியூஸ் வாசிக்கிறீங்க உங்களுக்கு சத்தியமா அட்வர்டைஸ்மெண்ட்லாம் சுட்டு போட்டாலும் வராது நீங்க தயவு செஞ்சு வெளில போயிடுங்க நியூஸ் மட்டும் வாசிங்கன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்க நமக்கு ஒரு கோவம் வருது அப்போ இந்த இதான் அதுக்காக தான் இந்த ஆப்டிமிஸ்டிக் அப்படின்றது மெயினா வச்சிருக்கேன் பாருங்க இம்பாசிபிள் கிடையவே கிடையாது எல்லாமே பாசிபிள் தான் எப்போ தெரியுமா நம்ம ட்ரை பண்ணும்போது அப்போ ட்ரை பண்றோம் அந்த கான்வர்சேஷன் ஆட்டோமேட்டிக்கா வருது அப்போ நீங்க அகெயின் அண்ட் அகெயின் வி ஹாவ் டு டேக் சம் எஃபர்ட் ஓகே எவ்ரிதிங் இஸ் பாசிபிள் இந்த இதுதான் மெயினான ஒரு ஆட்டிடியூடா இருக்கணும் நம்மளோட ஆண்டர்பிரினர்ஷிப்ல ஓகேங்களா ஓகே அண்ட் நெக்ஸ்ட் அக்ரெசிவ் சோ வாட் இஸ் அக்ரெசிவ் எஸ் வாட் இஸ் அக்ரெசிவ் ஒரு பிக்சர் உங்களுக்கு விசிபிள் ஆகுதா ஒரு இமேஜ் நம்ம ஆடியபிள் மா எஸ் மேம் வாட் இஸ் அக்ரெசிவ் இப்போ எடுத்தோடனையும் இப்போ இன்னைக்கு மேம் வந்து கவிதா மேம்னு ஒருத்தர் வந்து நமக்கு ஏதோ கிளாஸ் எடுத்தாங்க இடையில இடையில வந்து பாசிட்டிவ் ஆட்டிடியூடு அப்படி இப்படின்னு சொன்னாங்க நாளையில இருந்து பாரு நானு உடனே நாளைக்கே நான் வந்து வின் பண்றதுக்கான ஆக்டிவிட்டியில இன்வால்வ் ஆவேன் அப்படின்னா கண்டிப்பா அப்படி இமீடியட்டாலாம் நம்ம ஜம்ப் ஆக முடியாது அது சினிமாலதான் நடக்கும் 3 hoursலதான் வந்து நட்சத்திர ஜன்னலில் அப்படின்னு சொல்லி பாட்டு பாடி ஜெயிப்பாங்க
அந்த வாழ்க்கையில ஒத்து வருமானா கண்டிப்பா கொஞ்சம் கஷ்டம்தான். அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்டெப் பை ஸ்டெப் ஓகே. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னா, ஒரு விஷயத்த பாக்குறீங்க, ஆஹா இது சான்ஸே இல்லை, ஐ ஓன்ட் டூ இட் அப்படின்ற ஒரு ஒரு தாட் இருக்கும். அடுத்தது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இது நம்மளால பண்ண முடியாது, அதனால நான் பண்ணல, இந்த ஒர்க் என்னால முடியாது, ஐ கான்ட் டூ இட், அதனால நான் இந்த ஒர்க் எடுத்துக்கல. அடுத்தது உங்களுக்கு தோணும், இல்ல அந்த ஒரு ஃபீல்டு, நீங்க வந்து ஒரு சிஏக்கோ ஐசிடபிள்யூக்கே இல்ல வந்து ஒரு டிஎன்பிசியோ இல்ல ஏதோ ஒரு இடத்துல நீங்க போய் அப்படியே செட்டில் ஆகணும்னு நினைக்கிறீங்க. அப்ப வந்து என்ன பண்ணுவீங்கன்னா, அதை பத்தி யோசிக்கவே மாட்டீங்க ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் யோசிக்கிறீங்க. ஆனாலும் அடுத்த தாட் வந்து இல்ல இல்ல யோசிக்கிறோம் ஆனா நம்மளால முடியாதுன்ற ஒரு தாட் வரும். அதுக்கப்புறம் இல்ல இல்ல எனக்கு ஐ வாண்ட் டு டூ இட் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு கான்பிடென்ட் எட்டி பார்க்கும் பாத்தீங்களா, அது இம்பார்ட்டன்ட் ஸ்டேஜ், அது தேர்ட் ஸ்டேஜ். அடுத்து நீங்க யோசிப்பீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிப்பீங்க, அதுக்கப்புறம் தான் நீங்க ட்ரை பண்ண ஆரம்பிப்பீங்க. அப்புறம் உங்களுக்கு ஒரு கான்பிடென்ட் வரும், கண்டிப்பா நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம் இந்த டாஸ்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஷியோரா லாஸ்ட் ஜஸ்ட் நீங்க யோசிக்கக்கூடிய விஷயம், எஸ் ஐ டூ இட், நான் கண்டிப்பா பண்றேன்ற ஒரு ஸ்டெப் எடுத்து வைப்பீங்க. ஸோ ஃபைனலி நீங்க கம்ப்ளீட் பண்ணி இந்த டாஸ்க கம்ப்ளீட் பண்ணி சக்சஸ் அப்படின்ற ஒரு விஷயத்த உங்க லைஃப்ல கொண்டு வந்துருவீங்க. சிம்பிள் திங், ஓகே. ஸோ இந்த ஒரு அக்ரெசிவ் வந்து கம்பல்சரி, இது வந்து ஒரு பேசிக்கான ஒரு ஆட்டிடியூடா இருக்கும், ஓகேங்களா. எல்லா ஆண்டர்பிரனர்ஸும் எடுத்தோடையும்லாம் ஷைன் ஆகவே கிடையாது. ஈவன் அதுக்கே ஒவ்வொரு இடத்துல எடுத்துக்கோங்களேன், நீங்க வந்து ஒரு கேஎஃப்சி ஆகட்டும், முருகன் இட்லி கடை சென்னை, ஸோ நிறைய சொல்லிட்டே போகலாம், ஓகேங்களா. ஸோ எல்லாரையும் வந்து நம்ம ஒரு எக்ஸாம்பிளா பார்க்கும்போது, அவங்களோட ஹிஸ்டரி எல்லாம் எடுத்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நேத்து ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு வின் பண்ணவங்கன்னு யாருமே கிடையாது, யாருமே கிடையாது. ஒவ்வொருத்தரோட லைஃப்லயும் வந்து ஒரு நிறைய ஹெசிடேஷன்ஸ் இருந்திருக்கும், நிறைய அவமானங்கள் இருந்திருக்கும், தவறான புரிதல்கள் இருந்திருக்கும். இதெல்லாம் தாண்டிதான் அந்த ஸ்டெப்ஸை வந்து அவங்க கிராஸ் பண்ணி வராங்க. ஃபைன், அக்ரெசிவ் நிறைய கதை பேசிட்டோம்னு நினைக்கிறேன். அடுத்தது டீம் பிளேயர், ஓகே. டீம் பிளேயர் அதாவது யாரோ ஒருத்தர் வந்து இந்த கல்யாண வீடுகளில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பொண்ணு இருப்பாங்க, மாப்பிள்ளை இருப்பாங்க, பொண்ணோட சொந்தம் மாப்பிள்ளையோட சொந்தம், ஒரு பக்கம் வந்து டைனிங் ஹால் இருக்கும், ஒரு பக்கம் எல்லா ஆக்டிவிட்டியும் போயிட்டு வரான். சம்பந்தம் இல்லாம ஒரு பர்சன் வந்து அங்கேயும் அலைஞ்சிட்டு எல்லாத்தையும் கைட் பண்ணிட்டே இருப்பாரு. அப்படி நம்ம நினைச்சுக்கிற அவரை பார்த்தா ஒரு ஷார்ட்டா இருப்பாரு, வெள்ளை வச்சு வெள்ளை ஷர்ட்டை ஷர்ட் போட்டிருப்பாரு, ஒரு பை ஒன்று கையில வச்சுட்டு ஒரு பாட்டுக்கு பேசிட்டே போவாரு. நம்ம நினைச்சுக்கிற ஒரு சாதாரண ஆளுன்னு, பட் அவர் ஒட்டுமொத்த இதையும் வந்து மேனேஜ் பண்றது அந்த பர்சனா தான் இருப்பாரு. ஓகே ஃபைன், இப்போ நம்ம சப்ஜெக்டுக்குள்ள வரலாம். த டீம் பிளேயர், ஓகே. த பர்சன் எஸ் த பர்சன் இஸ் கோ த பர்சன் ஹூ இஸ் கோயிங் டு பிளே த ரோல் ஃபார் கனெக்டிங் த பீப்புள் இன் த டீம் மெயினா, ஓகே ஃபைன். அந்த டீம் பிளேயர் அப்ப என்ன பண்ணும்னா, ப்ராப்பரா வந்து நீங்க என்ன கொடுக்கணும் அப்படின்னா, என்ன ஆக்டிவிட்டி பண்ணணும் டீம்ல, டீமோட ஃபைனல் அவுட் என்ன, டாஸ்க் என்ன, மெயினான ஒரு மெயின் ஸ்கோப் என்ன, இது எல்லாத்தையும் நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணா மட்டும்தான் இந்த டீம் அப்படின்றது வந்து ப்ராப்பரா என்ன ஆகும் அப்படின்னா மூவ் ஆகும், ஆக்டிவிட்டி. ஃபைன், நெக்ஸ்ட் ஒன் இஸ் கன்சிஸ்டன்ஸ். டு யூ நோ வாட் இஸ் கன்சிஸ்டன்ஸ்? You have any idea about it? What is consistency? Nilayana. Okay. என்ன தெரியுமா, சிம்பிளா சொல்லணுமா, அதாவது ஒரே குறிக்கோள் அதற்கே வெறிகோள் அப்படின்னு சொல்லுவாங்க தமிழ்ல, நீங்க யாராவது படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். That's all. அதாவது இன்னுமே நிறைய ஃபீல்டுல நிறைய பேர் வந்து அச்சீவ் பண்ண முடியாததற்கு ஒரு காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க கிட்ட போய் கேட்டீங்கன்னா, இந்த ஒர்க் இருக்கு பண்றீங்களா, இப்படி ஒரு ஒர்க் இருக்கு இப்படி ஒரு ஃபீல்டுல அப்படின்னா, எஸ் ஐ கேன் டூ இட், ஓகே. இப்படி ஒரு ஒர்க் இருக்கு, இது நீங்க ஒர்க் பண்றீங்களா, எஸ் ஐ கேன் டூ இட். எல்லாத்துலயுமே ஒரு ஒரு ஆம்பிஷன் அப்படின்னு கேட்டா நிறைய ஆம்பிஷன் சொல்லுவாங்க, அப்படியே லிஸ்டே வச்சிருப்பாங்க, இது இல்லைன்னா அது இல்லைன்னா அது இல்லைன்னா இது, நோ. ஓகே, ஜஸ்ட் சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, ஒரு ஒரு ஒரே ஒரு குவாலிட்டியான ஒரு கன்சிஸ்டன்ட், ஓகே, ஒரே ஒரு குவாலிட்டியான ஒரு விஷயம். ஓகே, ஜஸ்ட்
ஒரு 5 இயர்ஸ்க்கு முன்னாடி நம்மளுடைய கோல் என்னவா இருந்தது. ஓகே, 5 இயர்ஸ்க்கு அப்புறம் இப்ப என்னன்னு கேட்டா, இல்ல இல்ல நான் ட்ரை பண்ணேன் பட் எனக்கு அது செட் ஆகல, சோ அதனால இப்ப நான் வேற ஒரு கோல் செட் பண்ணிருக்கேன். ஸோ இது வந்து எப்படி இருக்கு அப்படின்னா, கிட்டத்தட்ட 90% உங்களோட கோல்ல நீங்க அச்சீவ் பண்ணியிருப்பீங்க. அது வந்து நான் ஆண்டர்பிரினர்ஷிப் அப்படின்ற சப்ஜெக்ட் ஓரியன்டா மட்டும் நான் உங்களுக்கு என்னோட கான்வர்சேஷன் இல்லைன்றதை நீங்க புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த கன்சிஸ்டன்ட் அப்படின்னு பார்க்கும்போது, ஜஸ்ட் சேம் எப்பயுமே ஒரே மாதிரியான ஒரு உங்களோட டேர்ம்ஸ் இருக்கணும். ஓகேங்களா, அதுல நீங்க எந்த சேஞ்சஸும் இல்லை. ஏன்னா 90% ஆல்மோஸ்ட் நீங்க முடிச்சிருப்பீங்க, திருப்பி நியூவா ஒரு கோல் அப்படின்னு இல்லாம ஜஸ்ட் சேம். அதுல வந்து இன்னோவேஷன்ஸ் இருக்கலாம், தப்பே கிடையாது. என்ன மாதிரி இன்னோவேஷன்ஸ் அப்படின்னா, இப்போ டீச்சிங் அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது நிறைய இருக்கு. இப்ப டீச்சிங்குள்ள வந்து பாத்தீங்கன்னா கெஸ்ட் லெக்சர்ஸ் இருக்காங்க, அதுல வந்து நிறைய என்னென்ன இன்னோவேஷன்ஸ், அடுத்தடுத்த லெவல் நீங்க அப்டேட் ஆகிட்டே இருக்கணும் அப்படின்றது ஒரு இருக்கு, அது ஒரு விஷயம். அதே மாதிரி இப்ப மீடியா அப்படின்னா அது ஒரு வைடான ஒரு ஏரியா. இப்போ அப்படிதான் சொல்றேன், இப்போ சிஏ அப்படின்னா சிஏக்குள்ள அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல என்னென்ன டேர்ம்ஸ் இருக்கு, அதுல என்னென்ன ஏரியாஸ் இருக்கு. ஓகே, அப்படின்னா நான் சொல்றேன். அதை தவிர நம்ம வந்து எல்லா இதுலயும் வந்து ஒரு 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 பர்டிகுலர் கோல் செட் பண்ணியாச்சு, 90% கம்ப்ளீட் பண்ணியாச்சு, அதுக்கப்புறம் நீங்க ஸ்கிப் பண்ணிட்டு திருப்பி இன்னொரு கோலை செட் பண்ணக்கூடாது. ஓகேங்களா, தட்ஸ் ஆல். அண்ட் நெக்ஸ்ட் ஒன் இஸ் ஹம்பிள். ஓகே, அது ஒரு இம்பார்ட்டன்ட் ஸ்கில். ஜென்ரலா ஹம்பிள் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க? ஹம்பிள், ரொம்ப ஒரு ஆரவாரம் இல்லாத நம்மளுடைய வெற்றியை வந்து கொண்டாடணும் அப்படின்றது, அது வெற்றி. ஓகே ஃபைன், அதுக்கு முன்னாடியே அதாவது நம்மளுடைய பிளானிங்கை வந்து எக்ஸிக்யூட் பண்ணதுக்கு அப்புறம் தான் எல்லாருக்குமே தெரியப்படுத்தணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. இது வந்து ஒரு மேடைகள்லயோ இல்ல வந்து ஒரு புத்தகங்கள்லயோ வெளிப்படையா அதிகபட்சம் சொல்லாத ஒரு விஷயங்கள்ல இது ஒண்ணு. ஓகே, ஏன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா அவங்களுடைய பிளான்ஸ் என்ன, அவங்களோட பிளானிங் என்ன, அவங்க ஷெட்யூல் என்ன, இல்ல அவங்க என்ன பிளான் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களோட கோல், அவங்க எதை எக்ஸிக்யூட் பண்ண போறாங்க, இது எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா வெளிப்படுத்த மாட்டாங்க. ஓகேங்களா, அதுக்கு சிம்பிளா சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், நிறைய ப்ராஜெக்ட்ஸ் இருக்கு, நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பத்தி பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவுட் தான் வெளியிலே வரும், இதான் அவுட் அப்படின்றதான் வரும். எப்படி இதை எக்ஸிக்யூட் பண்ணாங்க, எங்க ப்ராசஸ் பண்ணாங்க, எதுவுமே நமக்கு தெரியாது. ஓகே ஃபைன், அதே மாதிரி சிம்பிளா சொல்லணும்னா, அந்த ஒர்க் ஹார்ட், வி ஹாவ் டு ஸ்டே ஹம்பிள். ஓகே, உங்களுடைய உங்களுடைய ஒவ்வொரு ஸ்டெப்ஸும் வந்து பாத்தீங்க அப்படின்னா கம்பல்சரி எப்படி இருக்கணும் அப்படின்னா, வி ஹாவ் டு டூ ஆர் ஆக்டிவிட்டி இன் பாசிட்டிவ் மேனர். ஓகே, தட்ஸ் ஆல். நெக்ஸ்ட் ஒன் இஸ் ஆண்டர்பிரினர்ஷிப் பிஹேவியர். ஆண்டர்பிரினர்ஷிப் பிஹேவியர், ஸோ இதுல நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் இஸ் இனிஷியேட்டிவ். ஸோ வாட் யூ மீன் பை இனிஷியேட்டிவ்? எஸ், இனிஷியேட்டிவ், யாராவது ஒருத்தர் நம்மள வந்து எஸ் இப்படி ஒரு ஒர்க் பண்ணுங்க, இல்ல இதுதான் உங்களுடைய லைன் அப்படின்லாம். சோ ஒருத்தர் வந்து நம்மளை கம்பல் பண்ணி இந்த ஒர்க் பண்ணுங்க அப்படின்லாம் சொல்லாம, வி ஹாவ் டு டேக் சம் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். ஓகேங்களா, ஃபர்ஸ்ட் மூவ் நம்மளோடதான் இருக்கணும். யாரோ ஒருத்தர் நம்மளை வந்து இந்த ஒர்க் பண்ணுங்க அப்படின்லாம் வந்து கம்பல் பண்ணக்கூடாது. இன்னொரு சிம்பிளான ஒரு ட்ரிக் சொல்றேன் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும், நீங்க லைஃப்ல சக்சஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் திங், இந்த மொபைல்ல அலாரம் செட் பண்ணி தூங்குறீங்களே, அந்த ஹேபிட் இல்லாம இருந்தீங்கனாவே ஓகே தான். ஆனா பிகினிங் ஸ்டேஜ்ல அப்படி பண்ண முடியாது. நான் 5 o'clock எழுந்திருக்கணும் அப்படின்னா 5 o'clock அலாரம் அடிக்கணும், அதையும் நீங்க திருப்பி திருப்பி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு கொடுத்து திருப்பி 7 o'clock ஆயிடும், அதுக்கப்புறம் தான் அப்படின்னா கண்டிப்பா அந்த சக்சஸ்ஃபுல்லா நமக்கு போகவே முடியாது. ஃபர்ஸ்ட் ஒன், யாரும் உங்களை வந்து டியூன் பண்ணணும், மோட்டிவேட் பண்ணணும், இல்ல வந்து ரிமைண்ட் பண்ணணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. ஏன்னா இஃப் வி வாண்ட் டு கெட் சக்சஸ் அப்படின்னா, வேற ஒருத்தர் மோட்டிவேட் பண்ற அளவுக்கு நீங்க வெயிட் பண்ணக்கூடாது, அது வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணவே கூடாது. செல்ஃப் மோட்டிவேஷன் இட்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட் ஒன், தட் இனிஷியேட்டிவ் இட்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட் ஒன். ஏன்னா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்காக வெயிட் பண்றதுக்கும் ஆப்பர்ச்சுனிட்டியை கிரியேட் பண்றதுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. ஓகேங்களா, ஏன்னா ஏன் நான் சொல்றேன்னா, என் நான் லைஃப்ல பர்சனலி வாட் ஐ லேர்ன்ட்
அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எனக்கு தெரிஞ்சது நான் சொல்றேன் 123 ஸ்டுடியோஸ் அது எல்லாத்துக்கும் வந்து அப்ளிகேஷன்ஸ் என்னோட ரெசியூம் அனுப்பி என்னோட வாய்ஸ் சாம்பிள் அனுப்பி பயங்கர எஃபர்ட் எல்லாம் எடுத்து ஈவன் ஒரு ட்ராவலும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ எக்ஸ்பென்சிவாக இருக்கும் அப்படின்றதுனால நிறைய ஸ்டுடியோஸ்க்கு நடந்தே சென்னைக்கெல்லாம் போய் ஏறி இறங்கிலாம் நான் ட்ரை பண்ணப்போ கிடைக்காத ஒரு வாய்ப்புகள் ரொம்ப வெக்ஸாகி உட்கார்ந்ததுக்கு அப்புறம் தான் நான் யோசித்தேன் நம்மையே மற்றவங்க கிட்ட ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கேட்கணும் வி ஹாவ் டு கிரியேட் நம்ம ஏன் அதை கிரியேட் பண்ணக்கூடாது ஸோ நான் யாருன்னு தெரிஞ்சாதான் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வரும் நான் ஒவ்வொரு ஸ்டுடியோவாக ஏறி இறங்குறேன் ஒவ்வொரு சேனலாக ஏறி இறங்குறேன் எனக்கு எந்த ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடைக்கல அப்போ நம்ம நமக்கான அடையாளத்தை உருவாக்கிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வரும் ஸோ அப்போ யோசிச்ச ஒரு விஷயம் தான் என்னன்னா ஒவ்வொரு வீடியோஸை நம்ம சோஷியல் மீடியாவில் போஸ்ட் பண்ணலாம் ஸோ அது ரீச் ஆகுது வைரல் ஆகுது அப்போ ஆட்டோமேட்டிக்காக இப்படி ஒரு ஆர்டிஸ்ட் இருக்காங்கன்னு எல்லாருக்குமே தெரியுது சிம்பிள் வே அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல நீங்க ரொம்ப எல்லாம் எஃபர்ட் எடுக்கணும்ன்ற அவசியமே கிடையாது ஜஸ்ட் நீங்க இனிஷியேட்டிவ் ஒண்ணு இன்னொன்னு என்ன அப்படின்னா உங்களுடைய கிரியேட்டிவ்னஸ் ஓகே இந்த ரெண்டு விஷயம் வந்ததுன்னா உங்களுக்கு எல்லா ஆப்பர்ச்சுனிட்டிஸுமே இருக்கு கையில